ஃபேனை க்ளீன் பண்ணுற ஈஸியான மெத்தடை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ அழுக்கான ஃபேனை எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வித்தின் 10 மினிட்ஸ்லேயே இந்த ரிசல்ட்டு கிடச்சிரும். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ். நான் ஷாம்பு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு க்ளீனிங் யூட்டிலிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் பில்லோ கவர் இல்லைனா ரைஸ் பேக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு விங் ஃபுல்லாக நீங்கள் பில்லோ கவரை உள்ளே விட்டு சைடில் உள்ள அழுக்கெல்லாம் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து எடுத்துடலாம். அகெயின் இதே மாதிரி விட்டு டாப் அண்ட் பாட்டமில் உள்ள அழுக்கையும் நீங்கள் சேர்த்து எடுத்துடலாம். இதனால் கீழே சிந்தாது, ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நீங்கள் திக்காக இருக்க பிளாஸ்டிக் கவர் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கொடுக்குற ப்ரெஷருக்கு கிழிஞ்சு தூசியெல்லாம் கீழே சிந்திராமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா 50% ஆஃப் அழுக்கெல்லாமே போயிடும். ரெடி பண்ணியிருக்க க்ளீனிங் லிக்யூடில் டிப் பண்ணி ஒரு தடவை ஃபுல்லாக துடைச்சிருங்க. நெக்ஸ்ட்டு க்ளீனிங் வாட்டரில் இன்னொரு டவலில் டிப் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. சிம்பிளான இந்த ப்ரொசீஜர் படி நான் ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டேன். நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஹாவ் அ நைஸ் டே.